Hello and welcome back on formula series. நாம வந்துட்டு formula series பார்த்துட்டு இருக்கோம். Yes, today நம்ம வந்துட்டு we see dual nature of matter and radiation அப்படின ஒரு modern physics chapter இருக்குல்ல. So we are discussing that today. So hope you guys are feeling good in this particular series. So போலாம். Yes, இந்த சீரீஸில் வந்துட்டு வீடியோஸ்லாம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். எஸ், நான் வந்துட்டு அது சொல்லணும். ஓகே ஃபஸ்ட்டு ஃபார்முலா B is equal to E by B. எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷனில் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸில் EM வேவ்ஸில் ஸ்பீட் ஆஃப் லைட் இஸ் அ EM வேவ். ஸோ C is equal to E0 by B0ன்னு ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். எஸ், நம்ம படிச்சிருக்கோம். இப்போது பீக் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்டு அது, இது மேக்னெட்டிக் ஃபீல்டு. சேம் இங்கே வந்துட்டு இது ஸ்பீடு, இது எலக்ட்ரிக் ஃபீல்டோட மேக்னிடியூடு, பி வந்துட்டு மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய மேக்னிடியூட். திஸ் யூ கைஸ் நோ. இப்போது ஒரு புது ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் டன் இஸ் ஈக்குவல் டு Q டெல்டா V. இது வந்துட்டு ஒரு சார்ஜை நம்ம பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். வெயிட் அ மினிட், ஒரே நிமிஷம். ஓகே, ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது இங்கே நமக்கு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் க்ரியேட் ஆகும். தட்ஸ் வாட் வி சே as டெல்டா விங்கிறது பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ். கரெக்டாக இருக்கா? ஓகே, ஒர்க் டன் இஸ் ஈக்குவல் டு Q டெல்டா V. இதில் இன்னொரு மாடிஃபிகேஷன் பண்ணலாம். நம்ம ஒர்க் எனர்ஜி தியரம் படித்தோம். ஒர்க் எனர்ஜி தியரமில் சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி, தட் இஸ் ஒர்க் டன் பை ஆல் ஃபோர்ஸஸ் இஸ் ஈக்குவல் டு சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி அப்படின்னு படித்தோம். கைனடிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு Q டெல்டா V. ஓகே, இது வந்துட்டு யூ கைஸ் ஷுட் ரிமெம்பர். நெக்ஸ்ட் போலாமா? இந்த லெசனுக்கு வருவோம். இந்த லெசன் E by M is equal to E square by 2VB square. ஓகே, 2VB square. இது ஒரு ஃபார்முலா that you guys need to remember. ஓகேவா? நெக்ஸ்ட் போவோமா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம மாடர்ன் ஃபிசிக்ஸில் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி கான்செப்ட். எனர்ஜி E is equal to hc by lambda. இது வந்து 1000 வாட்டி நான் சொல்லிட்டேன் ஃபார்முலா சீரீஸ்லேயே. ஓகே, இங்கே வந்துட்டு ஹெச் வந்துட்டு பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் நமக்கு தெரியும். 6.6 × 10⁻⁻34 ஜவுல் செகண்ட். ஓகே, ஜவுல் பர் செகண்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளை குழப்பறதுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ திஸ் வில் பி the correct answer. joule second 6.6 × 10⁻⁻34 joule second. இது வந்துட்டு பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்னுடைய வேல்யூ. நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த ஃபார்முலா ஈஸியாக நம்ம எழுத முடியும். E is equal to 1240 upon lambda in nanometers. ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு ஃபார்முலா என்ன? இன்னொரு ஃபார்முலா E is equal to 12400 upon lambda in angstroms. எஸ், இதுவும் எலக்ட்ரான் வோல்ட்டில் வரும், இதுவும் எலக்ட்ரான் வோல்ட்டில் நமக்கு வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போமா? ஃபைன்னு ஒன்று மாடர்ன் ஃபிசிக்ஸில் அடிக்கடி அடிப்படும். ஃபை வந்துட்டு நம்ம ஒர்க் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒர்க் ஃபங்க்ஷன்னா என்ன? மாடர்ன் ஃபிசிக்ஸ் படித்தா எல்லாருக்குமே தெரியும். ஒர்க் ஃபங்க்ஷன் இஸ் த மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி which is required to pick out an electron from the metal surface. அப்படிங்கிறது தான் மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி required for picking out an electron from the metal surface. அதுதான் வந்துட்டு த்ரெஷோல்டு, ஒர்க் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போது ஒர்க் ஃபங்க்ஷன் இஸ் ஈக்குவல் டு phi is equal to hf naught.
இது threshold frequency. Okay, work function is equal to hc by lambda naught. Okay, so இதே ஃபார்முலாஸை இங்கேயும் நம்ம ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ this is the thing here. I need to say. Next, lambda is equal to h by p. Okay, இது வந்துட்டு டி ப்ராக்லி வேவ் லென்த்து. இதை வந்துட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு அதை எழுதாதீங்கோ. ஓகேவா? நெக்ஸ்ட் போவோமா? ஓகே, எஸ். இப்போ இன்டென்சிட்டி directly proportional to number of photo electrons. I mean, இப்போ ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் மேலே நம்ம ஒரு ரேடியேஷன், ஒரு லைட் சோர்ஸ் வச்சு நம்ம லைட் எமிட் பண்ணுறோம் ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் மேலே. ஓகே, மெட்டல் சர்ஃபேஸ் மேலே நம்ம லைட்டை எமிட் பண்ணும்போது மெட்டல் சர்ஃபேஸுக்கு போதுமான அளவு எனர்ஜி கிடச்சிருச்சு. ஐ மீன் ஒர்க் ஃபங்க்ஷன் தாண்டிடுச்சு. ஸோ எலக்ட்ரான் வந்துட்டு இந்த மெட்டல் பிளேட்லேருந்து வெளியே போகும். ஆஸ் இன்டென்சிட்டி, லைட்டோட இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும்போது, லைட்டோட இன்டென்சிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா நம்பர் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. தட்ஸ் ஆல் யூ கைஸ் நீட் டு ரிமெம்பர். ஓகே, ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் அதிகமாகுதுப்பா. இப்போது அடுத்த பாயிண்ட்டு, இன்டென்சிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணோன்னா ஃபோட்டோ கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஃபோட்டோ கரண்ட்டு, எலக்ட்ரான் இன்க்ரீஸ் ஆணுச்சு, ஸோ கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். எஸ், கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். ஃபோட்டோ கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆணுச்சுன்னா ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு ஃபோட்டோ கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். ஓகே, தட் இஸ் த திங் ஹியர். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போமா. நெக்ஸ்ட் என்ன? ஐன்ஸ்டீன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். என்னடா நடக்குது இங்கே? நான் சொல்கிறதும் ஒன்றும் நடக்கணும். ஐன்ஸ்டைன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் equation. I'm not writing it fully. Okay, Einstein photoelectric equation da. Einstein photoelectric equation என்ன சொல்லுது? If the electron gets sufficient amount of energy, அந்த எனர்ஜியை வந்துட்டு எலக்ட்ரான் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிடுச்சு, அது ஒரு நல்ல எலக்ட்ரான் அப்படின்னு வச்சுக்கலாம். கொடுத்த இன்புட்டை அப்படியே அது தரவாக யூஸ் பண்ணிடுச்சு. அப்போது அந்த மெட்டல் சர்ஃபேஸை விட்டு அது கைனட்டிக் எனர்ஜியோட வெளியே வரும். சும்மா ஒரு நார்மலான எலக்ட்ரான் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கதை கவனிங்க. ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு நார்மலான எலக்ட்ரான் இருக்குது, அதுக்கு சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கிடச்சிருச்சு. சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கிடச்சோடனே அது ஸ்லோவாக வெளியே போகும். ஓகேவா? அதுவும் போகும். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு நல்ல எலக்ட்ரான் இருக்குது, அதுக்கு சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கொடுத்துட்டோம். ஓகே, சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கொடுத்துட்டோம். அது நல்ல எலக்ட்ரானுங்கிறதுனால அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி கைனட்டிக் எனர்ஜியோட வெளியே போகுது, வேகமாக வெளியே போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் யூஸ் பண்ணிச்சு, ஆனால் ஸ்லோவாக போச்சு. ஓகே, செகண்ட் எலக்ட்ரானுக்கு நம்ம எனர்ஜி கொடுத்தோம், அது எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிச்சுன்னா அது கைனட்டிக் எனர்ஜியோட வெளியே போகும். ஓகே, அதுதான் இந்த கான்செப்ட். கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு E minus 5. என்ன சொன்னேன்? கொடுத்த எனர்ஜியை அது கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிடுச்சு, அதனால் இது கைனட்டிக் எனர்ஜியோட வெளியே போயிடுச்சு. ஓகே, இப்போது கைனட்டிக் எனர்ஜிக்கு இன்னும் அதே ஈக்குவேஷன்ஸே நான் எழுதுகிறேன், விச் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகே, hc by lambda மைனஸ் hc by lambda நாட். ஓகேவா? இது த்ரெஷோல்டு வேவ் லென்த்து, THWன்னு எழுதுகிறேன். THWனா த்ரெஷோல்டு வேவ் லென்த். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இப்போது kinetic energy is equal to hf minus hf naught. ஓகே, இது threshold frequency in terms of எழுதியிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் kinetic energy is equal to 1240. இது யூஸ்வலாக எழுதுறது. ஓகே,
lambda in nanometers minus 1240 upon lambda not in nanometers. ஓகே, இப்படி கூட இந்த ஐன்ஸ்டீன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷனை நம்ம மாற்றி மாற்றி எழுத முடியும். ஓகே, இங்கே இன்னொன்று சொல்லுமா? இல்லை, நான் கடைசியில் சொல்கிறேன். இதை வச்சு கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ண முடியும். ஓகே, ஐ ஹவ் given ஆல் த பாசிபிள் ஃபார்ம்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் போ. நெக்ஸ்ட் என்ன? நோட். யூ கைஸ் ரைட் இட் அஸ் நோட். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே, ஃபார் த photoelectric effect to occur the radiation must have இல்லனா for the photoelectric effect to occur, frequency of radiation must be greater than threshold frequency. threshold frequency na enada? threshold frequency na I am telling, I am not giving in the notes, you guys listen. okay, இப்போ வந்துட்டு threshold frequency na the minimum amount of frequency required for the electron to eject out. okay, சொல்லிட்டேன் இன்னொரு டைம் சொல்கிறேன். இப்போது minimum amount of frequency required for an electron to get ejected out. ஓகே, இப்போ வந்துட்டு frequency must be greater than threshold frequency அப்படின்னு சொல்லிட்டேன். and wavelength should be less than the threshold wavelength, ஓகேவா? wavelength, எஸ், threshold wavelengthோட wavelength கம்மியாக இருக்கணும், threshold frequencyயோட frequency அதிகமாக இருக்கணும். threshold frequencyனா என்னன்னு சொல்லிட்டேன். threshold wavelengthனா சேம் the minimum wavelength required for the electron to get ejected out, okay, of the metal surface. ஃபஸ்ட்டு பேஜே என்ன முடியலையாடா, நிறையா சொன்ன மாதிரி இருக்குது. ஓகே, சரி, ஓகே, நெக்ஸ்ட் போவோம். இப்போ வந்துட்டு ஒரு ஆர்டர் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஆர்டரு ஆல்ரெடி. ஓகே, ஸோ இஃப் யூ கைஸ் ரிமெம்பர், இட்ஸ் வெல் அண்ட் குட். இப்போது தெரியலனாலும் சொல்லிடுறேன். என்னடா நடக்குது இங்கே, எனக்கு புரியல இங்கே என்ன நடக்குதுன்ட்டு. இந்த பாரு, நான் பாட்டுக்கு எழுதிட்டு இருந்தேன், இப்போ இப்படி ஸ்க்ரால் ஆகுது. ரெட் மான்ஸ்டர் இன் த வில்லேஜ் is ultimate example of ghost. red monster in the village is the ultimate example of ghost. இது எதுக்கு சொல்லியிருக்கோம்? EM waves-ல நம்ம இது சொல்லியிருக்கோம். எதுக்கு சொன்னோம் அப்படின்னு பார்த்தா, இங்கேருந்து இங்கே லாம்டா இன்க்ரீஸ் ஆகும் கீழேருந்து மேலே. ஓகே, மேலேருந்து கீழே ஃப்ரீக்வென்சி என்னவாகும்? ஃப்ரீக்வென்சி இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இப்போது ஐ ஹாவ் அ கொஸ்டின் ஃபார் யூ கைஸ். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் வேறு கலரில் எழுதுவோமா? நல்ல கலர் எழுதுவோம். நல்ல கலர், எஸ், ஒரு நல்ல கலர். இதில் எதாவது சொல்லணும்னு நினச்சோன்னா எஸ், அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. என்ன? photoelectric effect didn't occur till infrared
infrared which of the following can be used to proceed with or proceed with the experiment. Okay, within போட்டாலும் அந்த ஸ்டேட்மெண்ட் கம்ப்ளீட்டடாக தான் இருக்குது. இது ஒரு ஜேஇ மாடல் கொஷின், ஜேஇ மெயின்ஸில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஓகே, ஆல்ரெடி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பட் ஐ டென்ட் நோ த இயர், பட் இட் இஸ் அ ஸ்டாண்டர்ட் கொஷின். photoelectric effect did not occur till infrared. இது ஒரு மல்டிபிள் சாய்ஸ், மல்டிபிள் கரெக்ட், மல்டிபிள் சாய்ஸ் இல்லை, மல்டிபிள் கரெக்ட். ஓகே, 2 ஆப்ஷன் கூட இருக்கும், மல்டிபிள் கரெக்ட் கொஷின். ஓகே, தட்ஸ் வாட் ஐ எம் சேயிங் ஹியர். ஓகே, மல்டிபிள் கரெக்ட். ஏ வந்துட்டு நம்ம ரேடியோ கொடுக்குறோம், ரேடியோ வேவ்ஸ். பி வந்துட்டு ஐ எம் கிவிங் மைக்ரோவேவ்ஸ். ஓகே, சி வந்துட்டு அல்ட்ராவயலட். டி வந்துட்டு நான் எக்ஸ்ரேஸ் தரேன். இப்போது என்ன நடந்துச்சு? photoelectric effect did not occur till infrared வரைக்கும் photoelectric effect நடக்கல. photoelectric effect நடக்கணும்னா நமக்கு வந்துட்டு என்ன வேணும்? த்ரெஷோல்டு வேவ்லென்த் மினிமமாக இருக்கணும். ஐ மீன் வேவ்லென்த் வந்துட்டு மினிமமாக இருக்கணும், ஸோ தட் த்ரெஷோல்டு வேவ்லென்த்தை அது கிராஸ் பண்ணாமல் இருக்கணும். அப்போது இன்ஃப்ராரெட் வரைக்கும் நமக்கு அந்த வேவ்லென்த் photoelectric எஃபெக்ட் நடக்கலை. அப்போது இன்ஃப்ராரெட் வரைக்கும் அந்த வேவ்லென்த் வந்துட்டு த்ரெஷோல்டு வேவ்லென்த்தை கிராஸ் பண்ணிடுச்சு. அப்படின்னா photoelectric எஃபெக்டை கண்டினியூ பண்ணணும்னா we have to choose a wavelength which is less than infrared, so that we are going for ultraviolet and x-rays. ஓகே, இந்த ரெண்டும் தான் ஆன்சராக வரும். ஓகே, இந்த கொஷின் புரிஞ்சிருச்சுன்னா you guys can be cleared with this concept. ஓகே, புரியலன்னா இன்னொரு டைம் பாருங்கள். கண்டிப்பாக புரியும், ஏன் புரியாமல் போகும்? ஓகே, ஐ ஹாவ் எக்ஸ்பிளைன் ரைட். சரி, நெக்ஸ்ட் போவோமா? நெக்ஸ்ட் என்ன சொல்லணும்? இப்போது ஒர்க் ஃபங்க்ஷன் டிசேபிள். work function 1 by work function 2 is equal to lambda 2 upon lambda 1. They can ask. Okay, so that I am explained. இது வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் ரிசல்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டாண்டர்ட் ரிசல்ட். ஓகே, ஸோ யூ கைஸ் ஷுட் ரிமெம்பர். நெக்ஸ்ட் போவோமா? இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணால் ஃபோட்டோ கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும்ல? கரெக்டாக சொல்லிட்டேனா? இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணால் ஃபோட்டோ கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும். எஸ். நெக்ஸ்ட் இன்டென்சிட்டி. இப்போது இந்த லெசனில் இன்டென்சிட்டி தானே முக்கியம். இன்டென்சிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இன்டென்சிட்டி இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/r². இது வந்துட்டு பாயிண்ட் சோர்ஸ். எஸ். இப்போது இன்டென்சிட்டி இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு r ஃபார் லீனியர் சோர்ஸ். இது ஏன்னு தெரியுமா? ஐயோ, கதை இழந்துராத சுவாமி. வெயிட் பண்ணு. நான் ஏன்னு சொல்கிறேன், அதை யூ கைஸ் வந்துட்டு நீங்கள் எழுதாதீங்க. ஓகே, லீனியர் சோர்ஸுக்கு இப்படி சிலிண்ட்ரிக்கலாக நமக்கு வேண்டாம். எதுக்கு? டைம் அதிகமாகிடும். வெயிட். இப்போ லீனியர் சோர்ஸ் இருக்குன்னா அது ஒரு டியூப் லைட் ஆட்டம். இப்படி இன்க்ரீஸ் ஆகும், ஐ மீன் எமிட் ஆகும். இப்போ இதே பாயிண்ட் சோர்ஸ்னால் ஒரு டாட் மட்டும் அதை சுற்றிலும் ஸ்பெரிக்கலில் வந்துட்டு ஸ்பெரிக்கல் ஷேப்பில் நமக்கு லைட் எமிட் ஆகும். ஸோ தட் அது r², இது வந்துட்டு 6. ஓகே, இஃப் யூ கைஸ் நோ இட் இஸ் வெல் அண்ட் குட். இந்த ஃபார்முலாவே போதும் இந்த சம்மு போட. ஓகே, I1/I2 இஸ் ஈக்குவல் டு R2/R1. ஓகே, இந்த இதுக்கு வந்துட்டு I1/I2 இஸ் ஈக்குவல் டு R2/R1 த ஹோல் ஸ்கொயர். ஓகே, இதுதான் வந்துட்டு இங்கே கேட்குவாங்க. ஓகே, நான் சொன்னதை கேட்க மாட்டாங்க. ஓகே, அது வந்துட்டு ஹீட்டில் நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் போவோமா? ஓகே, KE max
KE max. Kinetic energy maximum is equal to EV naught. V naught is stopping potential. Stopping potential. Okay, சொல்லிட்டோமா KE max is equal to EV naught. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். EV naught எப்படி வந்துச்சு? கைனடிக் எனர்ஜி, சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி ஒர்க் டன் சொல்லியிருக்கேன். ஒர்க் டன் Q டெல்டா V. Qக்கு பதிலாக E, V நாட் டெல்டா Vக்கு பதிலாக ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ என்னது? V நாட் வந்துட்டு V நாட்டுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. V நாட் ஆன்சர் ஷுட் பி நெகட்டிவ், பெஸ்ட்டு. V நாட் ஆன்சர் வந்துட்டு நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அது பெஸ்ட் ஆன்சர். ஓகே, இப்போது +5 இருக்குது V நாட்டு வேல்யூ, ஆர் -5 ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பியில் வந்துட்டு இப்படி இருக்குன்னா யூ கைஸ் ஷுட் கோ ஃபார் மைனஸ். ஓகே, அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இஃப் யூ கைஸ் நோ த கான்செப்ட் இட் வுட் பி ஈஸி. நெக்ஸ்ட் போவோமா? நெக்ஸ்ட் போவோம். இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, நெக்ஸ்ட்டு டி ப்ராக்லி வேவ்லென்த்துக்கு போயிடலாம். டி ப்ராக்லி வேவ்லென்த் அவ்வளோதானே, இங்கே வட்டோம். டி ப்ராக்லி வேவ்லென்த், டி ப்ராக்லி, நான் டி ப்ராக்லின்னு சொல்லுவேன், சில பேர் டி ப்ரோயின்னுவாங்க. ஸோ எப்படி வாயில் நுழையுதோ அப்படி வச்சுக்கோங்க. பட் கான்செப்ட் தான் முக்கியம். ஓகே, டி ப்ராக்லி வேவ்லென்த் லாம்டா ஈக்குவல் டு h/p. ஓகே, இது வந்துட்டு டி ப்ராக்லி வேவ்லென்த்துடைய ஃபஸ்ட்டு பேசிக். ஓகே, ரெண்டாவது போவோம். லாம்டா இஸ் ஈக்குவல் டு h/mv. ஓகே, p இஸ் ஈக்குவல் டு mv, வி கைஸ் நோ. ஓகே, இப்போ தேர்டு h/√2m into kinetic energy. இது ஓகே, பிகாஸ் kinetic energy is equal to p²/2m. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, இது இந்த லெசனுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபார்முலாலாம் கிடையாது. இதை போட்டிங்கன்னா தான் இது வர முடியும். ஓகே, நெக்ஸ்ட் போவோம். லாம்டா இஸ் ஈக்குவல் டு h/√3 into small m into kt. ஓகே, இந்த ஸ்மால் m கேலாம் என்னன்னு பார்த்தோம்னா மாஸ் ஆஃப் அ சிங்கிள் மாலிக்யூல். இது கேஸுக்கு நம்ம இப்படி ஒரு ஃபார்முலா கொடுக்குறோம். ஓகேவா? கேஸ் மாலிக்யூலுக்கு. இப்போது மாஸ் ஆஃப் சிங்கிள் மாலிக்யூல் கே வந்துட்டு போல்ட்ஸ்மேன் கான்ஸ்டன்ட், வி நோ த வேல்யூ 1.3 into 10⁻⁻23 ஜவுல் பர் கெல்வின். ஓகேவா? இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் டி ப்ராக்லி வேவ்லென்த் ஆஃப் எலக்ட்ரான் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேஸ் இருக்குது. ஓகே, h வராது, சாரி, h/150/150 ஆக்சிலரேட்டிங் வோல்டேஜ். இது வந்துட்டு ஆக்சிலரேட்டிங் வோல்டேஜ். ஓகேவா? ஆக்சிலரேட்டிங் வோல்டேஜ் தான். நெக்ஸ்ட், லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் is equal to 12.27 by accelerating voltage. I mean √150 எடுத்தோம்னா நமக்கு 144 12 ஸ்கொயருக்கு வருமா? 12 ஸ்கொயர் 144. அப்போ 144க்கு மேலே இருக்குது, 150 இருக்குது. ஸோ 12 வரணும். 12.27 அக்யூரேட் வேல்யூ. இது வந்துட்டு எலக்ட்ரானுடைய ஸ்பெஷல் கேஸ். ஸோ இது வந்துட்டு டைரெக்டாக கொஸ்டினில் கேட்க முடியும். டி ப்ராக்லி வேவ்லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வித் ஆக்சிலரேட்டிங் வோல்டேஜ் அப்படின்னு கொடுத்து ஒரு 50 volts கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். 50 volts கொடுக்க மாட்டாங்க, அது ஒழுங்காக வராது. மேபி 50 volts கொடுத்தாங்கனாலும் நீங்கள் வந்துட்டு 150 50 போட்டுக்கிட்டிங்கன்னா 5 times 3 times கேன்சல் ஆகுமா? √3 1.7 ஆன்சர் எழுத முடியும். ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் போவோமா? ஏதாவது விட்டுருண்ணா, வெயிட் ஏதாவது விட்டுட்டேண்ணா. கரெக்டாக தான் நான் சொல்லிட்டு வரேன். எஸ், கரெக்டாக தான் சொல்லிட்டு வரேன். ஜவுல் பர் கெல்வின் கரெக்டு. நெக்ஸ்ட் என்ன சொல்லணும்? ஓகே, நார்மலாக டி ப்ராக்லி வேவ்லென்த்துக்கு வருவோம். லாம்டா இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு m. அப்போது லார்ஜர் பார்ட்டிக்கல் will have
will have short wavelength. Natural la short wavelength. Natural. Okay, because it is inversely proportional. Okay, இங்கே எதாவது புரியலனா தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த லெசன் படிச்சுட்டு இந்த ஃபார்முலா சீரிஸ் பாருங்கள். ஓகே, then only you guys can get an idea. Lambda equal to 25 upon under root m capital M into T. இது molar mass of gas. molar mass எனக்குனே வர மாட்டேங்குது இந்த ஆப். molar mass in kg. molar mass of gas. இது bracketல போட்டேன். molar mass of gas. temperature in Kelvin. temperature in Kelvin. இங்கே ஏன் 3mkt வந்துச்சுன்னு தெரியுமா? ஏன் 3mkt வந்துச்சு? நம்ம தெர்மோடைனமிக் சீரீஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன், கைனட்டிக் எனர்ஜி கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு NF/2 KT அப்படின்னு ஒரு ஃபார்முலா பார்த்துருக்கோமா மோனோஅட்டாமிக் கேஸுக்கு. ஸோ இங்கே அட்டாமிசிட்டி டிபெண்ட் பண்ணாமல் அந்த டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் நம்ம மோனோஅட்டாமிக் கேஸுக்குன்னு எடுத்திருக்கோம். ஓகே, அதுதான் இங்கே வந்துட்டு 3mkt நமக்கு வந்திருக்கு. ஓகேவா? அவ்வளோதான்டா. இப்போது வேறு என்ன சொல்லணும்? இங்கே ஒரு கிராஃப் போடுவோமா? கிராஃப் என்னது? கிராஃப் வந்துட்டு P versus lambda இப்படி இருக்கும் இந்த கிராஃப். ஓகேவா? இதுதான் நான் இங்கே போட வேண்டிய ஒரு கிராஃப். இந்த கிராஃப் போட்டாச்சு. P is inversely proportional to lambdaங்கும் போது நம்ம ஒரு கிராஃப் வரைஞ்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன சொல்லணும்? வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். வெயிட் ஒரு பாயிண்ட்டு நான் அடிஷ்னலாக எழுதியிருக்கேன். இது வந்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பிகாஸ் இட் ஹேஸ் அ டெரிவேஷன் பிக்கர். அதனால் அது ஃபார்முலா ரிவிஷனில் அது நமக்கு தேவையில்லை. வை இட் இஸ் பிஹேவிங் லைக் திஸ் ஐ டிடன்ட் நோ. என்ன நடந்துட்டுருக்கீங்க? வெயிட் ஒரே நிமிஷம். இதுதான் வந்துட்டு lambda of photon directly proportional to lambda of electronோட ஸ்கொயர். இதுதான் வந்துட்டு ஒரு ரிசல்ட்டு. ஓகேவா? லாம்டா இப்போது ஒரு குறிப்பிட்ட இது கொடுத்துட்டாங்க. அப்போது லாம்டா 1 by lambda 2 is equal to m2 upon m1. ஓகேவா? m2 upon m1 because lambda is inversely proportional to m. ஓகே, டூயல் நேச்சருக்கு இவ்வளோ கதை போதும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஒரே ஒரு கடைசி பாயிண்ட், டாவிசன் அண்டு ஜெர்மருக்கு ஸ்பெல்லிங் தப்பு எனக்கு தெரியும். ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட் எதுக்கு யூஸ் பண்ணாங்க? டாவிசன் அண்ட் ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட் ப்ரூவ்ஸ் wave nature of electron. ஓகேவா? இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இங்கே நான் சொல்லிட்டேன். இங்கே ஒன்றும் சுத்தப்படுற மாதிரி எனக்கு தெரில. வெயிட் பாதியிலலாம் இப்படிலாம் விட்டுட்டுலாம் போகக்கூடாது. பவரை வச்சு ஒரு ஃபார்முலா, நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டடு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. எமிட்டட் n. ஓகேவா? u வந்துட்டு பவர் இஸ் ஈக்குவல் டு n இன்ட்டு E. ஓகே, இன்னொரு ஃபார்முலா தரேன். u இஸ் ஈக்குவல் டு n இன்ட்டு hc/λ. இதுதான் வந்துட்டு நான் சொல்ல வந்த ஃபார்முலா. ஓகே, பவர் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டடு n வேல்யூ. E வந்துட்டு ஆஸ் யூஸ்வல் எனர்ஜி
இது வந்துட்டு பவர் வாட்ஸில் கொடுத்துருப்பாங்க இது. ஓகே, இது ஜவுல்ஸில் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா ஜவுல்ஸில் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா எலக்ட்ரான் வோல்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் இஸ் ஈக்குவல் டு 1.6 × 10⁻−19 ஜவுல். ஓகே, தேங்க்யூ. நான் இன்னும் நிறைய சொல்லியிருக்கணும் இங்கே, பட் மாடர்ன் ஃபிசிக்ஸுங்கிறதுனால ரிவிஷனுங்கிறதுனால ஐ எம் லீவிங் ஆஸ் இட் இஸ். ஓகே போதும், நாட் பேட். தேங்க்யூ.